கை உடஞ்சிருச்சா அப்படின்னு சின்ன வயசில் நம்ம நிறைய தடவை பயந்துருப்போம். கையில் மட்டும் இல்லை, உடம்புல இருக்கிற நிறைய பகுதிகளில் இந்த மாதிரி நெட்டி முறிக்கும் போது அந்த டொக் டொக் சத்தம் வரும். இது எதனால வருது அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல மொத்தம் 206 எலும்புகள் இருக்குன்னு நம்ம பள்ளிக்கூடத்திலே படிச்சிருப்போம். இப்போ உதாரணத்துக்கு இந்த கைவிரல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் மொத்தம் 3 எலும்புகள் இருக்கு. இந்த 3 எலும்புமே ஒன்னோட ஒன்று ஒட்டியெல்லாம் இருக்காது. ஒரு எலும்புக்கும் இன்னொரு எலும்புக்கும் இடையில சின்னதாக கேப் இருக்கும். சினோவியல் ஃப்ளூயிட் அப்படிங்கிற ஒரு திரவம் இந்த எலும்புடைய கேப்லையும் அதோட முனையை சுற்றியும் இருக்கும். ஜூஸ் மாதிரி இருக்கிற இந்த ஃப்ளூயிட்ல குட்டி குட்டி கேஸஸ் எல்லாம் இருக்கும். இந்த ஜூஸ் எதுக்காக அப்படின்னா, இப்போ பொதுவாக நம்ம 2 பொருளை தொடர்ந்து உரைச்சிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? அது தேய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நம்ம எலும்புகளும் தேயாமல் இருக்கணுங்கிறதுக்காகவும் நம்ம கைகளை இந்த பக்கமும் அசைக்கும் போதோ இல்லை இப்படியெல்லாம் செய்யும் போதோ ஒரு எலும்பும் இன்னொரு எலும்பும் மோதிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காகவும் தான் இந்த சினோவியல் ஃப்ளூயிட் ஒரு லூப்ரிகன்ட் மாதிரி செயல்படுது. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நம்ம கைவிரல் இப்படி மெதுவாக அசைக்கும் போது அந்த சத்தம் வராது. அதுவே நல்லா ஃபோர்ஸ் கொடுத்து இப்படி அமுக்கும் போது அந்த டொக் சத்தம் வரும். இது ஏன்னா நம்ம கைவிரலை நல்லா ஃபோர்ஸ் கொடுத்து அழுத்தும் போது நம்ம எலும்புகள் ரெண்டும் நார்மலோட கொஞ்சம் அதிகமாக விரிஞ்சு நார்மலாக ஒரு எலும்புக்கும் இன்னொரு எலும்புக்கும் இடையில என்ன கேப் இருக்குமோ அதை விட அந்த கேப் அதிகமாகுது. அப்படி ஆகும்போது உள்ள இருக்கிற கேஸ் மாலிகுல்ஸ் எல்லாம் ஒன்னா சேருது. அப்படி சேரும்போது ஒரு பெரிய பபுள் உருவாகி அந்த சேரும் போது ஏற்படுற சத்தம் தான் டொக்குன்னு வெளியே கேட்குது அப்படின்னு சொல்றாங்க. இதை ஆராய்ச்சியாளர்கள் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒரு எம்ஆர்ஐ மிஷினுக்குள்ள மனுஷனோட கையை வச்சு அதை இன்னொரு பக்கம் வந்து ஃபோர்ஸா இழுக்கிற மாதிரி செட் பண்ணி அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனோட ரிசல்ட்டை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுல கையை இழுக்கிறப்போ சத்தம் ஏற்பட்ட போது அந்த 2 எலும்புக்கும் இடையிலையும் ஒரு சின்ன பபுள் மாதிரி உருவாகிறத நோட் பண்ணி இதனால தான் அந்த டொக் சத்தம் வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா எல்லா விஞ்ஞானிகளும் இதை ஒத்துக்கல. ஒரு சில விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எம்ஆர்ஐ மிஷின் ஒரு வினாடிக்கு 3 ஃப்ரேம்ஸ் தான் போட்டோ எடுக்கும். அதுவே ஒரு நார்மல் கேமரானா ஒரு வினாடிக்கு 24 ஃப்ரேம்ஸ் போட்டோ எடுக்கும். அதனால ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேனை மட்டுமே வச்சு இந்த பபுள் உருவாகிறதால தான் அந்த சத்தம் வருதுன்னு 100% ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது இப்படியே இருக்க 2018 நடந்த இன்னொரு ஆராய்ச்சியில நெட்டி முறிக்கும் போது உருவாகிற அந்த பபுள்ல பாதி தான் உடையுது, மிச்ச பாதி அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எதுதான் உண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான தெளிவான பதில் இன்னும் ஆராய்ச்சியாளர்களுக்கே கிடைக்கல. ஆனா அவங்க எல்லாரும் சொல்றதுல இருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நாம உறுதியா சொல்லலாம். அது நெட்டி முறிக்கும் போது அந்த 2 எலும்புக்கும் இடையில இருக்கிற கேப்ல இருக்கிற அந்த பபுளால தான் அந்த சத்தம் வருது. ஆனா அந்த பபுள் உருவாகிறதால அந்த சத்தம் வருதா இல்ல உடையிறதால அந்த சத்தம் வருதாங்கிறத மட்டும் நம்மளால தெளிவா சொல்ல முடியாது. இந்த சத்தம் வரதால ஏதாவது ஆபத்து இருக்கான்னு கேட்டீங்கன்னா, மற்றவங்களுக்கு வர்ற மாதிரியே நமக்கும் வந்துச்சுன்னா எந்த ஆபத்தும் கிடையாது. ஆனா மற்றவங்களுக்கு வர்றதோட அதிக சத்தத்தோடையோ இல்லைன்னா நெட்டி முறிக்கும் போது ஏதாவது வலி ஏற்பட்டுச்சுனாலோ கண்டிப்பா மருத்துவமனைக்கு வரணும்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு தடவை நெட்டி முறிச்ச இடத்துல உடனே மறுபடியும் செஞ்சோம்னா அங்க அந்த சத்தம் வராது. இது ஏன்னா அங்க உருவாயிருக்கிற அந்த பபுள் எல்லாம் அந்த திரவத்துல முழுசா கரைஞ்சு முடிக்க 15 to 20 நிமிஷம் வரைக்கும் ஆகும். 15-20 நிமிஷம் கழிச்சு அந்த திரவத்துல அந்த கேஸஸ் எல்லாம் கரைஞ்சு முடிச்சோடனே மறுபடியும் அதே இடத்துல நம்ம நெட்டி முறிச்சோம்னா கண்டிப்பா அங்க சத்தம் வரும். ஆமா வரல எங்க? ஐயோ காப்பாத்துங்க. இதே மாதிரி ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மற்றும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம தினமும் பார்க்குற விஷயங்கள் பின்னாடி இருக்கிற அறிவியல் காரணங்கள் பற்றி தெரிஞ்சுக்க தேநீர் இடைவேளை சயின்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க.